கட்டுக்கொடி. கட்டுக்கொடி ஒரு ஏறுகொடி இனம். முனை முழுகிய இலைகளுடன் வேலிகளிலும் புதர்களிலும் படர்ந்து வளரக்கூடியது. 45 அடி நீளம் வரை படரக்கூடியது. பூத்து காய் காய்க்கும். இதில் சிறு கட்டிக்கொடி, பெருங்கட்டிக்கொடி என இரு வகை உண்டு. இரண்டிற்கும் மருத்துவ குணம் ஒன்றே. கட்டுக்கொடியின் மருத்துவ குணங்கள்: பாக்களவு இலையை மென்று தின்ன இரத்தபேதி, சீதபேதி, மூலக்கடுப்பு, எரிச்சல் தீரும். கட்டுக்கொடியின் இலை வேப்பங்கொழுந்து சம அளவு அரைத்து காலை மட்டும் கொடுத்து வர நீரிழிவு, களைப்பு, ஆயசம், தேக எரிவு அதிதாகும். பகு மூத்திரம் தீரும். சிறுநீர் சர்க்கரையும் தீரும். சூரணமாக்கியும் சாப்பிடலாம். பெருங்கட்டு கொடி இலை அரை எலுமிச்சை அளவு அரைத்து எருமை தயிருடன் கொடுக்க பெரும்பாடு தீரும். இலையுடன் மாம்பருப்பும் சமன் அரைத்து பால் சர்க்கரை சேர்த்து காலை மாலை கொடுக்க பேதி தீரும். கஞ்சி ஆகாரம் மட்டும் கொடுக்கவும். கட்டுக்கொடியின் சிறிதளவு வேரும் ஒரு துண்டு சுக்கு 4 மிளகுடன் காய்ச்சி கொடுக்க வாதவலி, வாத நோய், கில் நோய் தீரும். இலை சாற்றை சர்க்கரை கலந்த நீரில் வைத்து வைக்க சிறிது நேரத்தில் கட்டியாகும். இதை அதிகாலையில் சாப்பிட்டு வர வெள்ளை, வெட்டை, சீத கழிச்சல் ஆகியவை தீரும். கட்டுக்கொடி வேரையும் கழற்சி பருப்பையும் இழைத்து விழுதாக்கி அரை தேக்கரண்டி நீரில் கலந்து கொடுக்க குழந்தைகளுக்கு காணும் வயிற்று வலி தீரும். கென்யாவில் இதன் இலையை வயிற்று வலிக்கு பயன்படுத்துகிறார்கள். சைனாவில் வேரை உடல் பருமனை குறைக்க பயன்படுத்துகிறார்கள். ராஜஸ்தானில் இலையை சமைத்து மாலை கண் உண்டாவதை குணப்படுத்துகிறார்கள். இதன் இரு கொடிகளையும் பிலிப்பைன்ஸ் மற்றும் ஆப்பிரிக்காவில் கூடைகள் செய்யவும் பயன்படுத்துகிறார்கள். தமிழ்நாட்டில் இந்த கொடியை பிரமனை செய்வதற்கும் சீம்மாடு செய்வதற்கும் பயன்படுத்துகிறார்கள்.